இந்த மழை தண்ணி தேங்குற இடத்துல இந்த எலிங்கெல்லாம் செத்து கிடக்கும். பெரிய எலிங்க பார்த்தீங்கன்னா அது ஒரு வேளை இந்த வியாதியினாலேயே கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த எலிக்காய்ச்சல் என்று ரொம்ப முக்கியம். இது பைரக்கிட் சொல்கிறோம், அது ஒரு வகையான கிருமி. அது அந்த பாதிக்கப்பட்ட அந்த எலியினுடைய சிறுநீரில் தான் அந்த கிருமிகள் வெளியேறும். ஸோ அது சாவறதுக்கு முன்னாடி இருக்கிற நீர் மோஷன்லாம் போயிட்டு இருக்கும், வாந்தி கூட எடுத்திருக்கும், இல்லை யூரின் போயிட்டு இருக்கும். ஸோ இந்த நீராகப்பட்டது பாதிக்கப்பட்ட அந்த கிருமியோடு இருக்கிற அந்த நீர் சிறுநீர் அங்கே தேங்கி இருக்கிற தண்ணியில் போய் கலந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த கிருமிகள் அதுக்குள்ள அப்படியே நீந்திட்டு இனப்பெருக்கம் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கும். எதுக்கு? ஒரு யாராவது ஏமாந்தவங்க உள்ள வருவாங்களா அப்படின்ட்டு உள்ள போவாங்க. ஸோ நாம வெறுங்காலோடையோ இல்லை கால்கள் ஓப்பன் ஆகி இருக்கிற ஒரு சூழ்நிலையில அதுக்குள்ள நடந்து போகும்போது அந்த காலில் புண்ணோ வெடிப்போ இருக்கணும்னு அவசியமே கிடையாது. இன்டாக்ட் ஸ்கின் அதை நீடில் மாதிரி பங்க்சர் பண்ணிட்டு உள்ள போயிடும் அந்த கிருமி.